மேம் வாங்க மேம் இப்போ ஃபோன் பண்ணாங்க வாங்க உங்களுக்கு தான் வாங்க உட்காருங்க ஃபோன் பண்ணிடுங்க உங்களுக்கு நிறைய டைம் கால் பண்ணிட்டீங்க பட் இன்னைக்கு தான் உங்களுக்கு வர முடியும். கண்டிப்பா அது நீங்க வந்து இது எந்த மாதிரி ஒரு மெத்தட் மேம் ஆக்சுவலா வந்து இப்போ வெளியெல்லாம் பண்றாங்க இல்லைங்களா ஸ்டிச்சிங் அந்த மாதிரிங்களா இல்லை இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்றது கிடையாதுங்க. அந்த பழைய ஹேங் ஆயிருக்கு இல்லையா ஹோல்ஸ் முன்னாடி சின்ன பொண்ணை குத்துறது வந்து எப்படி ஹேங் ஆயிருக்கும்னு நமக்கு தெரியாது. சம்டைம் பெரிய தோடுனால ஆயிருக்கலாம், குழந்தைங்க இழுத்து ஆயிருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தால உங்களுக்கு ஆயிருக்கும். ஸோ அது வந்து ஹேங் ஆகிறதுக்கு கொஞ்சமா ஹேங் ஆகிறதுக்கு இப்படி ரெண்டா கட் ஆகுது. சரிங்களா? ரெண்டுமே நம்ம இந்த மெடிசன் வச்சு அப்ளை பண்ணோம்னா வித்தின் 20 to 30 days ஆகும். சம்படி உங்களுக்கு என்னன்னா உங்களுக்கு ஒரு வயசாயிருக்கு, ஒரு 50 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து க்ரோத் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஒரு 10 நாள் முன்னே ஆடலாம். மேக்ஸிமம் 20 to 30 days உங்களுக்கு ஒரு மிடில் ஒரு அளவான சைஸ் ஹோல்ஸ் கிளியர் ஆகிடும், க்ளோஸ் ஆகிடும். எனக்கு இன்னொரு டவுட்னா இப்போ டயபெட்டிக் இருக்காங்களா அந்த மாதிரியான கேள்வி கேட்குறீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் வராது. நோ இன்ஃபெக்ஷன்ஸ், நோ ஸ்டிச்சிங், நோ ட்ரெஸ்ஸிங், நோ பெயின். இன்னொரு விஷயம் இன்ஃபெக்ஷன் ஆகாது. அதுக்கு நாங்கள் சில ரெஸ்ட்ரிக்ஷன் உங்களுக்கு கொடுக்குறோம், சில விஷயம் உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். அதே நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணீங்கன்னா போதும், இப்படி இருக்கணும் அப்படின்னு. அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்போஸ் பெயின் பிளட் வந்து தின்னா போகிறதுக்காக எல்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் காரணத்தினால நம்ம பயணிக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட் ஒன்றுமே கிடையாது, சிம்பிள். இது மெடிசன் அப்ளை பண்ணுறோம், நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் ஆஃப்டர் கேர் மெயின்டைன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாக, அதாவது 1 monthக்குள்ளேயே ரெடி ஆகும். எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்க? 2 கார்டாக இருந்துச்சுன்னா 3000 வாங்குறோம் வித் பியர்சிங் சேர்த்துட்டு. ஓகே. ஒரு கார்டாக இருந்துச்சுன்னா 1500 வாங்குறோம், அதுக்கு பியர்சிங் சேர்த்து. இப்போ வந்து மறுபடியும் ஏதாவது காமிக்கணும். கண்டிப்பா 20 to 25 daysல ஒன்ஸ் குழந்தை நீங்க காட்டணும். ஏன் அப்படின்னா அப்பதான் உங்களுக்கு எந்த அளவுக்கு அது க்ரோத் ஆயிருக்கு. செகண்ட் டைம் யாராவது 1 or 2% தான் செகண்ட் டைம் அந்த மெஷர்மெண்ட் தேவைப்படும். மேக்ஸிமம் 100% உங்களுக்கு ஒரு சிட்டிங்லேயே ரெடி. அதுக்கு என்ன சார்ஜ் பண்ணுவோம்? சார்ஜஸ். ஓகே, தேங்க்யூ பண்ணிக்கலாம் மேம். ஓகே, பண்ணிக்கலாம். ஓகே. சரி, அப்போ உங்களோட நீங்க சரி. ரம்யா அந்த கிட்ட எடுத்துட்டு வாமா. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதீங்க பண்றதுக்கு கமல் இது மிஸ் ஆயிடாம. மேம் இது சொல்லுங்க மேம். வீணாக வேண்டாம். திரும்ப என்னோட கேள்வி எதுதான். நோ, பெயின் பயப்படாத இல்லைங்க. எல்லாருக்குமே பெயின்னா கொஞ்சம் பயந்து, அதனால தானே நம்மள தேடி வரீங்க. பெயின் இல்லாம பண்ணிக்கணும்னு. ஆமா, சரியா போட்டுக்கிறதே அதுதானே. ஆமா, வலி இல்லாம. ஆமா. ஓகே, போற ஸ்டார்ட் இதுதான். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு அது பாருங்க இந்த அளவுக்கு தான் இருக்கு. பட் உங்களுக்கு தோடு போடும்போது இறங்கின ஃபீல் இருக்கு. ஆமா, சின்ன தோடெல்லாம் போட்டோம்னா உள்ள போயிடுது. அண்ட் பெரிய தோடு போட்டாலும் ஒரு இது இருக்காது, பார்க்கறதுக்கு உங்களால ஃபிட்டா இருக்காது. ஸோ அதனால நீங்க வந்து இந்த என்னது மாடல் போட்டுருக்கீங்க. என்ன பண்ணுவோம்னா இந்த இடத்துல மார்க் பண்ணிருக்கேன், இந்த இடத்துல ஒரு காரணம். என்ன காரணம்னா இப்படி நேரா நீங்க இதுக்கு மேல பண்ணலாமான்னு கேட்பீங்க. இதுக்கு மேல பண்ணலாம்னா ரொம்ப சீக்கிரமா இப்படி ஆயிடும் இல்லையா? சரிங்களா? இல்ல இதே மாதிரி இந்த காதும் அப்படிதான். இந்த காது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் இந்த பக்கமாவே தள்ளி பியர்ஸ் பண்ணியிருக்காங்க அதோட சைட்ல. ஸோ அவங்களுக்கு இந்த ஏரியால இந்த காதுல பார்த்தீங்கன்னா நல்லாவே இந்த இடத்துல இடம் இருக்கும். ஸோ இந்த இடத்துல காது குத்திட்டு இந்த மெடிசன் வச்சிடலாம். ஓகே, வடிக்கல. மெடிசன் எடுப்போம். சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட், பெரிய வித்தியாசம் தெரியுதுங்களா? இந்த காது பாருங்க. இது கரெக்டா இருக்கும். ஓகேப்பா. எதுக்கு இந்த டேப் போட்டுறீங்க? ஒரு வாரத்துக்கு தண்ணி பண்ணாம இருக்கு. அப்போ புரிச்சு ஹேர் வாஷ் எல்லாம் பண்ணுவாங்க. பண்ணிக்கலாங்க. அந்த தண்ணி படாம இருக்கிறதுக்காக தான், வேற ஒன்றும் கிடையாது. தேங்க்யூ so much. ஒண்ணுமே இல்லை, சின்ன விஷயம் தான். 20 daysக்கு அப்புறம் திரும்பி ஒரு முறை வந்து எனக்கு காட்டிட்டு போகும். சரி, ஓகே. தேங்க்யூ. Hi friends, this is Jaya's Tattoos and Beauty Parlor and Earlobe Repairing Center. ஓகேங்களா? நம்மளோடது பார்த்தீங்கன்னா எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா காந்திபுரம்
கணபதி சில்க்ஸ் பக்கத்துல 5வது வீதி கிராஸ் கட் ரோடு சரிங்களா. அங்க அது பக்கத்துல 5வது வீதியில நம்மளது இருக்கு, முன்னாடியே இருக்கு மெயின் ரோட்லயே. என்னென்ன சர்வீஸ் பண்றோம் அப்படின்னா இயர்லோப்ஸ் கரெக்ஷன் பண்றோம் அண்ட் டாட்டூஸ் பண்றோம். டாட்டூஸ் லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யூனிசெக்ஸ் 2 பேருக்கும் சேர்த்து தான் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் பியூட்டி பார்லர் சர்வீசஸும் இருக்கு ஓகேங்களா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக கோயம்புத்தூரில் இருக்கிற எல்லாத்த விடையும் ரீசனபிள் ப்ரைஸில் தான் டாட்டூஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இயர்லோப் ரிப்பேரிங்ஸும் அப்படி தான் நம்மளுக்கு நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கோம்.